ஹாய் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ என்ன வீடியோ பார்க்குறீங்கன்னா, நம்ம 10K ரீச் பண்ணிட்டோம்ப்பா. ரொம்ப சந்தோஷமா இருக்குது. எல்லாம் உங்கள் சப்போர்ட்டிவால தான். இதோட கிரெடிட்ஸ் எல்லாமே உங்கள தான் சேரும். ஓகேவா? நம்ம இன்னும் மேன்மேலும் வளர சப்போர்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே, உங்கள் ஆதரவு நமக்கு கண்டிப்பாக தேவை உங்கள் ஆதரவு. அது மட்டும் இல்லாமல் என்னோடய ஷார்ட்ஸ் பார்க்குறீங்க, என்னோடய லைவ் பார்க்குறீங்க. ஏதாவது நிறை குறைகள் ஏதாவது இருந்தால் கண்டிப்பாக என்கிட்ட ஷேர் பண்ணுங்கள். நானும் முடிஞ்சால் நானும் சேஞ்ச் பண்ணிக்கிறேன். ஓகேவா உறவுகளே? ஓகே, எங்கள் கூட சேர்ந்து நீங்களும் கேக் கட் பண்ணுறத பார்த்து என்ஜாய் பண்ணிக்கோங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இது வரைக்கும் நான் வந்தது எனக்கு ரொம்ப சந்தோஷம். எல்லாம் உங்களோட மறுபடியும் சொல்லிக்கிறேன், உங்களோட சப்போர்ட், உங்கள் ஆதரவு தொடர்ந்து நம்ம சேனலுக்கு கொடுங்க உறவுகளே. ஓகேவா? ஓகேப்பா, ரொம்ப ரொம்ப நன்றி. அனைத்து உறவுகளுக்கும் ரொம்ப நன்றி.